தர்பூசணி, வாட்டர்மெலான்ஸ். இந்த கோடை காலத்தில் இதை நம்ம பல இடத்துல பார்க்கலாம். We can get this in summer. We can see it sold in many places. இந்த தர்பூசணி நல்ல வெயில் நிறைந்த இடத்துல தான் வளரும். It grows in place where there is enough sunshine. நல்ல பெரிய பழமாக உள்ள எந்தவித பிரிவும் இல்லாமல் பல விதைகளோட இந்த தர்பூசணி காணப்படுது. It's a big fruit with no division inside and with lots of black colored seeds. நீர் சத்து நிறைஞ்ச ஒரு பழமாக இது இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்க நீரோட அளவை இது காத்துக்குது. Since the fruit is filled with water, it maintains the water level of our body. இது உள்ளே இருக்கிற பழம் 2-3 வண்ணங்களை கிடைச்சாலும் சிகப்பு தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. Even though the pulp is of 2 or 3 colors, still the red one is said to be the best for the human body. அதிக தாது சத்துக்கள் நிறைந்ததாகவும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்ததாகவும் இந்த பழம் காணப்படுது. The fruit is filled with minerals and vitamins. இது கொடி வடிவில் தரையில் படர்ற ஒரு செடியாக இருக்குது. It is a creeper that creeps on the floor. நல்ல பெரிய இலைகளாக இது காணப்படுது. See, there are big leaves. இது ஒரு காயை நான் கண்டுபிடிச்சிட்டேன். I found a watermelon. நம்ம இருதயத்தோட வலிமையை அதிகரிக்கிற பழமாகவும் நம்ம தசைகளுக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் இருக்குது. It improves our heart health and also it reduces muscle soreness. The creeper bears small yellow flowers, but since I went during the harvesting season, I could not find any flowers. இதில் சின்ன மஞ்சள் நிறத்தில் பூ பூத்து அப்புறம் தான் காய் காய்க்கும். ஆனால் நான் காய் பறிக்கிற நேரத்தில் போனதுனால பூக்களை என்னால் பார்க்க முடியல. இந்த கொடியை பாருங்கள். See this creeper. See the divided leaves. பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிற இந்த இலைகளை பாருங்கள். இதை நம்ம தட்டி பார்க்கும்போது அது எவ்வளோ நீர் நிறைந்ததாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். When we tap at it, we can know how much water it contains. கோடை நண்பனாக விளங்குது இந்த தர்பூசணி. Watermelon is a friend of summer.